300. தேங்க்யூ காய்ஸ். பார்க்கலாம். நம்ம இந்த மேட்ச் MP5 ஒன்லி சேலஞ்ச், ஒன்லி ஷார்ட் ரேஞ்ச் கன் சேலஞ்ச், இல்லை MP5 சேலஞ்ச். சரி, நம்ம MP5 சேலஞ்ச் பண்ணலாம். ஷார்ட் ரேஞ்ச் கன் சேலஞ்ச் பண்ண போர் அடிக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்காது. MP5 தேடத்தான் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். MP5 ஜி கும்பா மந்திரமே M4 கிச்சா மாதிரி MP5 தந்துருங்கோ. MP5 கேட்டால் ப்ரோ, நான் ஷார்ட் ரேஞ்ச் கன் கூட யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா சரி யூஸ் பண்ணல, கழுவி ஊற்றிங்க சொன்னேன். ஷார்ட் ரேஞ்ச் கன் யூஸ் பண்ணிக்க சொன்னேன். டேய், ஸ்டார்டிங்கில் ஒன்று சொல்கிறேன், இப்போ ஒன்று சொல்கிறேன். உன் மனசில் என்னடா நினச்சி நிற்கிறேன்னு மைனஸ் ஆனாலும் பரவாயில்ல. ஷார்ட் ரேஞ்ச் ஐயோ வரலே ஒளிஞ்சுக்கோ ப்ரோ. நான் ஃபிஸ்ட்டுக்கு கூட யூஸ் பண்ணிப்பேன், தப்பிக்க முடியாது. MP5 வச்சுக்கலாம். முடிச்சிட்டேன். தப்பா நினச்சிருங்க. என்னடா MP5 சேலஞ்சிட்டு பிஸ்ட் வச்சு ஆடுற, எல்லா வீடியோட ஆடுறான்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஆட வராது. இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறோம். பிஸ்ட் வச்சு தான் முடிக்கணும். ஒருத்தன் ஆமாம் ஜாஸ்தி இருக்கணும். இந்த அப்கிரேட் சிப் வர பண்ண 2க்கு எத்தனை 4 வேணும். 4 20 வந்துருக்கு. 20 16 போதும். கேட்காத போதில் M4 வந்துட்டாங்கடா. M4 நினச்சாலஞ்சப்போ M4 வந்துட்டாங்க. சரி, கட்டில் விட்டுறேன். சரி, அப்பாடி நல்ல பசங்க ஒத்துக்கிறேன். இன்னும் 10 நிமிஷம். இந்த தொல்லை பண்ணுறேன். நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கல. லெவல் 3 போயிட்டு அடிக்கிற அடியில் ஒரு அழுகுறாங்க. இந்த மாதிரி அடி அடிக்க போகிறேன். நம்மளுக்கு இன்னைக்கு இவ்வளோ நல்லா ஊட்டி கிடைக்குது. ஏன்னா இன்னைக்கு ஊட்டி இருக்குது. நான் 10 நிமிஷம் வச்சுட்டேன். சரி, போகக்கூடாது. சரி, வச்சுட்டாங்கடா. இந்த வீடியோ நல்லா வரும். நம்மளுக்கே நம்பிக்கைன்னு எப்படி ஓடும்? நம்ம மேலே நம்பிக்கை வச்சுக்கிறோம். ஓடல சொல்லுங்க. எஸ் டேய், அப்போ என்ன நம்ம ஃப்ரெண்ட்ஸ்களை சொல்லி கிண்டல் பண்ணிக்கிடப்படா. என்னால் இது கூட பண்ண முடியாதுல்ல. அப்போ சாரி காய்ஸ், சென்டரில் பேசிக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃப்ரெண்டு ரொம்ப கிண்டல் பண்ண, அவனும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறான். அவன் கிண்டல் பண்ணுவாங்க. சத்தா பேசி விட்டேன். அவனை நீங்களும் பேசுனீங்க, நல்லாயிருக்கும். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுக்கிற, சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ், ப்ளீஸ். இந்த கேக்
கேரக்டர் ஏதோ ப்ராப்ளம் ஸ்லோவாக ஏறுது. இப்படி கரெக்டாக ஜோனுக்கு முன்னாடி வந்துட்டோம்ல. லாங் ரேஞ்ச் வேறு இல்லை. இன்னும் பண்ண போகிறோம். ஏன் லாங் ரேஞ்ச் வச்சு யூஸ் பண்ணிக்க வேண்டியது. போய் ஃபஸ்ட்டு போகலாம். M4 மேட்ச்சில் எப்படி செத்தோம் அது சாவறதுக்கு. ஐயோ பேட்ரி வேறு இல்லை. சரி காய்ஸ், நான் இந்த வீடியோ முடிச்சு தான் போவேன். கவலைப்படாதீங்க. 15% மேலே இந்த வீடியோ முடிக்கிறோம். ஃபஸ்ட்டு பிரைட்னஸ் நான் வேறு என் கண்ணு கொடுத்து போகிறதுக்கு எல்லாரும் பார்த்து நிற்கிறேன். போகிறதுக்கு எல்லா பக்கம் இன்னும் 700 இருக்குது. இன்னொரு பேக்கெட்டுக்கு இவ்வளோ எல்லோரும் நினைப்பீங்க எனக்கு எடுக்கடா நினைப்பீங்க. போன மேட்ச் M4 வீடியோ பார்த்துட்டாங்க தெரியும். கோவெல்லாம் நான் பார்த்து பாடு அத்தனை கோல் இருந்துச்சுங்க. எல்லாம் பக்கம் பக்கம் சேர்ந்துருக்குது. சாவிட பாட்டு அடிப்பா நம்ம ஓடிடுவோம். நமக்கு லாங் ரேஞ்ச் இல்லை. எல்லாருக்கும் தெரியும் ஓடினாட்டே நல்லது. கார் எடுக்கக்கூடாதுங்க. கார் எடுத்தால் உலகத்தில் இல்லை. ஏன்னா கார் எடுத்து இன்னும் டக்குன்னு மாட்டிக்கும். தேர்டு சாங் குறையுது இருங்க. அவன் அப்படியே அடிக்கும். ஓ ஹெல்த்லாம் தான் ஓட்டுண்டியா? தேங்க்யூ தங்கோ. பிரச்சு வாங்கி அதனால கூடு நாளைக்கு கார்
நாள் இருந்தாலே கெட்டுருமா? ஏய் இப்போ என்னால் போக முடியாது. இப்போ அங்கே போகிறாங்க கடைக்கு 10:30க்கு. ஏய் வேணாம், பால் விட்டுரு. இன்னைக்கு ஒரு நாள் விடு, காலையிலேயே டீ வேணாம். மம்மி 10:30க்குலாம் போக முடியாது சொல்லிட்டேன். காலையில் வாங்கிக்கிறப்போ. மம்மி லூசா நீ? இந்நேரத்தில் பால் இருக்குமா? இந்நேரத்துலலாம் போக முடியாது என்னால். இந்நேரத்துலலாம் கடைக்கு போக முடியாது. மம்மி பேசாம இருந்துக்கோ. அப்புறம் நான் என்ன பண்றது? முன்னாடியே சொல்லிருக்கணும், கெட்டுக்கூடா. காய வச்சு போகிறோம் போய்